வணக்கம் சொந்தங்களே, இன்றைக்கி நம்ம சேனலில் பார்த்தீங்கன்னா நியூ ஹாலண்ட் 4710 எக்ஸல் சீரிஸ் டிராக்டர் செட்டோட சேல்ஸ்க்கு வந்திருக்கு. வண்டி பார்த்தீங்கன்னா 2018 மாடலுங்க. 47 ஹெச்பி வரும். 1250 மணி நேரம் ஓடி இருக்கு. ஒரே ஓனர் வண்டிங்க. பவர் ஸ்டீரிங், ஆயில் பிரேக், டபுள் கிளச் ஆப்ஷனோட அவைலபிளாக இருக்குது. அது மட்டும் இல்லாமல் ஷட்டில் ஷிஃப்ட் ஆப்ஷனும் இருக்குங்க. 8 ஃபார்வேர்டு 8 ரிவர்ஸ் வரும். டயர் நாலுமே பார்த்தீங்கன்னா 50% கண்டிஷனில் இருக்குது. சேர் ஓடின வண்டி தான். எக்ஸ்ட்ரா ஃபிட்டிங்ஸில் பம்பரும் ஹூக் பெட்டும் இருக்குங்க. டிஎன் 68 ரெஜிஸ்ட்ரேஷன். வண்டிக்கு புக்கு கையில் இருக்குது. இன்சூரன்ஸ் கிடையாது. டேக்ஸ் பெண்டிங்கில் இருக்குங்க. அடுத்து வண்டி கூடவே பார்த்தீங்கன்னா ஸ்வேன் 42 பிளேடு ரொட்டாவேட்டர் இருக்குங்க. 2018 மாடல் தான். பிளேட்லாம் ஆஃப் கண்டிஷனில் இருக்குது. அடுத்து பார்த்தீங்கன்னா 9 கலப்பைங்க. கொழுவுலாம் 40% கண்டிஷனில் இருக்குது. அது கூடவே பார்த்தீங்கன்னா கேஜுவலும் இருக்குங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா 90 பாயிண்ட் டிப்பருங்க. டயர் மாத்திர கண்டிஷனில் தான் இருக்கும். இந்த டிராக்டர் செட்டுக்கு விலைன்னு பார்த்தீங்கன்னா 5,25,000 ரூபாய் சொல்லியிருக்காங்க. இந்த விலையுமே நேரில் வந்து பேசும்போது அனுசரித்து தரப்படும் தாங்க ஓனர் சொல்லியிருக்காரு. நம்ம சேனலில் உங்களுடைய விவசாய கருவிகளை சேல் பண்ணணும்னு நினச்சிங்கன்னா நம்ம சேனல் இபோட் பேஜில் என்னுடைய கான்டாக்ட் நம்பர் இருக்குது. நீங்கள் என்ன நேரடியாக தொடர்பு கொண்டு உங்களுடைய விவசாய கருவிகளை நம்ம சேனலில் சேல் பண்ணிக்கலாம். இந்த டிராக்டர் செட்டு இருக்கக்கூடிய லொக்கேஷன் பார்த்தீங்கன்னா தஞ்சாவூரில் தாங்க இருக்குது. உங்கள் நண்பர்கள் யாராவது நியூ ஹாலண்ட் 4710 எக்ஸல் சீரிஸ் டிராக்டர் கேட்டிருந்தா அவங்களுக்கு இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்கள். யூஸ்ஃபுல்லாக இருக்கும்.